வணக்கம் மகளே, நான் உங்கள் மகேந்திரன். வெல்கம் டு மைபிக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டூ வீலர் லேத் ஒர்க் எப்படி பண்ணுறாங்க, அதோட வருமான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற முழு வீடியோவும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார். இது ஆக்சுவலாக என்ன சார், என்ன ஒர்க்கு சார் இது? இது டூ வீலர் இன்ஜினியரிங் ஒர்க்கு சார். மெக்கானிக் பார்த்தீங்கன்னா வண்டிகளை பிரிக்க மட்டும்தான் செய்வாங்க. அதுக்குள்ளே இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸு வேலை செய்கிறதுக்கு அந்த இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு மட்டும் அவங்களால செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒர்க்கை லேத்துக்கு கொண்டு வருவாங்க. அந்த லேத் ஒர்க்குன்றது இதுதான். ஓ, இந்த லேத்தில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே மெக்கானிக்ஸ்லாம், அது இதுதானா? ஆமாங்க. ஓகே, இங்கே என்ன மாதிரியான ஒர்க்ஸ் பண்ணுறீங்க? இது என்ன இது ஆக்சுவலாக? இந்த மெஷின் பேர் பார்த்தீங்கன்னா ஓனிங்னு சொல்லுவாங்க. போர் வந்து பாலிஷ் பண்ணுறது, அதாவது ஃபைனல் டியூன் பண்ணி கொடுக்குற மிஷினோட பேர் தான் இது. ஓகே, அதாவது சிலிண்டர் கிட்டில் ஏதாவது ஃபால்ட் அப்படின்னா? ஆமாம், அந்த சிலிண்டர் கிட்டு நம்ம ரீபோர் பண்ணி கொடுக்குறோட மிஷின் இதோட இது. ஓ, ஓகே ஓகே. அந்த பிஸ்டல் வந்து ஃப்ரீயாக போகணும் அப்படின்றதுக்காக இந்த ஒர்க் பண்ணுறீங்க. கரெக்டான கிளியரன்ஸ் வச்சு கொடுக்கறது இந்த மிஷினோட வேலை. ஓகே, இன்னும் வேறு என்னென்ன பண்ணுறீங்க நம்மளோட கேரேஜில்? இதில் பார்த்தீங்கன்னா டூ வீலர் சம்மந்தப்பட்டது அனைத்துமே பண்ணிகிட்டு இருக்கோம். டூ வீலரில் பார்த்தீங்கன்னா முக்கியமானது பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜின் சொல்லுவாங்க, ஹெட்டு, போரு, கிராங்க்கு, கிளட்சு, பெல்லு. ஓகே, இதுவும் பண்ணுறோம். இங்கே எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஃபோரக் பெண்ட் எடுப்போம், அலாய் வீல் பெண்ட் எடுப்போம், அலாய் வீலில் ஸ்லீவ் போடுவோம். அதான் டூ வீலர் சம்மந்தப்பட்டது A to Z அனைத்து வேலைகளும் இங்கே செய்கிறோம். அப்படிங்களா? ஓகே ஓகே. ஆக்சுவலாக இது நம்ம ஷாப் எங்கே இருக்குன்றதை சொல்ல முடியுமா? தாராளமாக. மேட்டூர் அணை 1 GH அருகில் உள்ளது. GH பக்கத்தில்? GH பக்கத்தில். ஓகே, பொன்னகர் மெயின் ரோடு. பொன்னகர் மெயின் ரோடு. ஓகே சார், ஓகே சார். எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க? நாங்கள் ஒரு 15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம். 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? 15 வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சூப்பர் சூப்பர். இதுக்குன்னு எதாவது படிக்கணுமா நம்ம? படிச்சும் வரலாம், அனுபவம் மூலியமாகவும் வரலாம். அனுபவம் மூலமாக இந்த தொழிலை கற்றுக்கலாம்? கண்டிப்பாக கற்றுக்க முடியும். ஓகே, இந்த இப்போ மெஷினரி, இத்தனை மெஷினரிலாம் போட்டு இந்த தொழிலை தொடங்கணும் அப்படின்னா எவ்வளோ முதலீடு தேவைப்படும்? மினிமம் பார்த்தீங்கன்னா நான் ஸ்பேர்ஸு இந்த மெஷினரி எல்லாம் சேர்த்து செய்யணும்னா, ஸ்பேர்ஸு இந்த மிஷினரி எல்லாம் சேர்த்து குறைஞ்சபட்சம் ஒரு 25 லட்சம் ஆகும். 25 lakhs இருந்தால் தான் இந்த பிஸ்னஸை தொடங்க முடியும்? கண்டிப்பாக. சூப்பர் சார், சூப்பர் சார். ஒரு தோராயமாக உங்களுடைய மந்த்லி ஆவரேஜ் வருமானன்றதை ஏதாவது சொல்ல முடியுமா? இப்போ நாம் இப்போ தான் ஆரம்பிச்சதுனால கரெக்டாக சொல்ல முடியாது. ஆவரேஜ்ன்றது என்ன சொல்கிறதுங்க, இருந்துட்டு. ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன் ஃபைன். சார் இது என்ன மிஷின் சார்? இதோட பேர் வந்து லேத்துங்க. லேத்து. ஓகே, இதில் என்னென்ன ஒர்க் பண்ணுவீங்க? இதில் எல்லா வேலையும் செய்ய முடியுங்க. ஒரு பொருளை உருவாக்க முடியும். ஒரு பொருளை என்ன சொல்லுதுங்க, ஒரு த்ரெட்டு ஏதாவது ஸ்லிப் ஆகிட்டா கூட த்ரெட்டு போட முடியும். வெல்டிங் வச்சு த்ரெட்டு செய்ய முடியும். ஒரு வீலை கடைய முடியும். அதாவது இதில் செய்ய முடியாதுன்றது எதுவுமே கிடையாது. ஓ, ஸோ அனைத்து தொழிலுக்குமே ஆரம்பம், அதாவது பேஸ்ன்றது இந்த மிஷின் தான். அதாவது ஸ்டீலில் ஏதாவது நம்ம ஒர்க் பண்ணணும், ஸ்டீலை வச்சு நம்ம ஏதாவது ஒரு கடையணும், ஒரு மரம் போடணும், ஒரு எந்த சைஸ் ஒரு போல்ட் இருந்துலேருந்து பெரிய பெரிய ஒரு விமானத்துக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் கூட இதுல இருந்து தான் செய்ய முடியும். ஓ, அனைத்துக்குமே இதுதான் ஆரம்பம். இதான் பேஸ். இது பேஸ் மிஷின் தான். இதுதான் ஸ்டீல் ஒர்க்குனாவே பேஸ் இந்த மிஷின் இருக்கணும். ஸ்டீல்ன்றதுல நீங்க என்ன சொல்றதுங்க, ஒரு மரம் கடையில் இருந்தாலும் கடைய முடியும், உங்க ஒரு பிளாஸ்டிக் ஃபைபர் கடையில் இருந்தாலும் கடைய முடியும். இதுல செய்ய முடியாத வேலையே கிடையாது. இந்த மிஷின் என்ன பிரைஸ் வரும் சார்? இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா சைஸ் இருக்குங்க. 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 இன்ச்சு, 6 இன்ச்சு இந்த சைஸ் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு சைஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வருங்க. சூப்பர் சூப்பர் சார். இப்போ இந்த மிஷின் என்ன மிஷின் சார்? இது வந்து பார்த்தீங்கன்னா போர் மிஷின் சொல்லுவாங்க. போர் வந்து நம்ம கட்டுவிட்டு எடுக்கிறது. போர் வந்து சிலிண்டரை வந்து இதில் அசம்பிள் பண்ணிட்டு, ஓகே, அந்த சிலிண்டர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேணுன்ற அளவு டயால கட் பண்ணி எடுத்துப்போம். ஓகே, அதுக்கு பின்னாடி இதில் வந்து ஃபைன் டியூன் பண்ணுவோம். ஓ, அதில் அதுக்கப்புறம் தான் டியூன். ஆமாம், இது கடைசி. ஓகே ஓகே. ஸோ நம்ம சாதாரண மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இது போர் கட்டு விடுறதுன்னு, இது பாலிஷ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. போர் கட்டு வர்றது, அது பாலிஷ் பண்ணுறது. இதுவும் அது லேத்து தான், சின்ன லேத்து. சின்ன லேத்து இது. ஓகே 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 சார். என்னென்ன மாதிரியான வாகனங்களுக்கான உதிரி பாகங்கள்லாம் நீங்கள் வேலை செய்து தரீங்க? நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்த டிவிஎஸ் 15லேருந்து ராயல் என்ஃபீல்டு, புல்லட், KTM, R15 அனைத்து ரக வாகனங்களும் செஞ்சு தரோம். அப்படிங்களா? ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மேஸ்ட்ரோ. ஓகே, ஹீரோ கம்பெனியோட மேஸ்ட்ரோ. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் இன்ஜின்குள்ளே வராது. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிராங்க்னு சொல்லுவோம். ஓ, இதுதான் கிராங்க் சாஃப்ட். ஆமாம், இதுதான் கிராங்க் சாஃப்ட்.
ஓகே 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 ஓகே. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா போருன்னுவாங்க, இல்லை சிலிண்டர்னு சொல்லுவாங்க. ஓ, எல்லாத்துக்கும் மேலே முக்கியமானது ஹெட்டுன்னு சொல்லுவாங்க. ஹெட்டுனாலே எல்லாருக்கும் தெரியும் தலை. ஸோ ஒரு வண்டிக்கு தலைன்னு சொல்லக்கூடியது இதுதான். இதுதான் ஒரு வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ண வைக்கக்கூடிய வேலை செய்யக்கூடியது. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதில் என்ன ஒர்க் பண்ணுவீங்க? இதில் என்ன ப்ராப்ளம்? பார்த்தீங்கன்னா வால்வு மாற்றுவோம், இந்த வால்வுக்கு உள்ளே இருக்கிற ஆயில் சீல் போடுவோம், அதுக்குள்ளே இருக்கிற கைடு மாற்றுவோம். இந்த வால்வு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வால்வுன்னு சொல்லுவோம். பெரிய வால்வுன்றது இன்லெட்டு, பெட்ரோல் வந்து இதில் வரும். ஓகே. இது வந்து சின்ன வால்வு, சின்ன வால்வு வந்து அவுட்லெட்னு சொல்லுவாங்க. ஓகே. ஸோ இதில் வர பெட்ரோல் இந்த கேப்புக்குள்ளே இந்த ஃப்ளக் மூலியமா எரிஞ்சு ஸ்பார்க் ஆகிட்டு இந்த எக்ஸாக்ட் வழியாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைலன்சர் வழியாக புகையாக வெளியே வரும். ஸோ இதுக்குள்ளக்கிற கேப்பு தான் இந்த சிலிண்டரு. ஸோ இது வந்து இப்படி தான் உட்காரும். சூப்பர் சூப்பர். ஸோ இதுக்குள்ளே இருக்கிற காற்று தான் இந்த வண்டியை போரை வந்து தள்ள வைக்கும். ஸோ இதில் இருக்கிற இந்த பிஸ்டல் வந்து அப்போ தான் இயங்குன்றீங்க. இதுக்குள்ள இருக்கிற பிஸ்டல். ஆமாம், இந்த காற்று வந்து தள்ளும் போது இயங்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் எப்படி மாட்டி கனெக்ட் ஆகிருக்கும். இது இப்போ ரொட்டேட் ஆகும். ஆமாம், ரொட்டேட் ஆகிருக்கும். இது ரொட்டேட் ஆகிறதுனால தான் வண்டியை வந்து தள்ளி வைக்க பிடிக்கிற வேலை வந்து இந்த போர் தான். இந்த வீலை வந்து நம்ம சொல்லக்கூடிய வேலை இந்த இதுதான் செய்யுது. கண்டிப்பாக சுழல வைக்கிற வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிவிஎஸ் 50 இருந்து பெரிய வாகனம் கப்பல் வரைக்குமே இதே மெத்தட் தான். காராக இருந்தாலும் சரி, லாரியாக இருந்தாலும் சரி, டூலராக இருந்தாலும் சரி, பெரிய கப்பல் நீங்கள் டைட்டானிக் படத்தில் காட்டியிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. ஆமாம் சார், பெருசாக வந்து போயிட்டு இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார். இதுதான் ஓகே. வண்டிக்கு தகுந்த மாதிரி சின்னதாக இருக்குங்க. சரிங்க சார், சூப்பர் சார். இது வரைக்கும் உங்களோட அனுபவங்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட பேர் சார்? சார் கணேஷ். கணேஷ், சூப்பர் சார். இந்த தொழிலை நீங்கள் சிறந்த முறையில் நீங்கள் இந்த தொழிலை நடத்தணும் அப்படின்னு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஓகே, நன்றி, வணக்கங்க.